ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா even when you feel low you can still go, even when you feel slow you can still go, even when there's no hope you can still go. I never answer to no, man, I still go, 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 yo, go, go, go. Hustle hard, hustle every single day. I'll be making moves till I'm buried in my grave. To the system, I don't wanna be a slave. I've been doing shit my way, or the highway. And in ஹலோ காய்ஸ், எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருப்பதியில் இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு திருப்பதி வந்து. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தலக்கோனாக்கு போயிட்டு இருக்கோம். ஸோ தலக்கோனா வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கோபி ரைஸ்க்கு வந்து ரைத்தாவும் பிரிஞ்சாலும் வந்து தராங்க. இது என்னன்னு தெரில, ஒரு புது காம்பினேஷனாக இருக்குது. இந்த மலை அச்சு நோத்தின்னு இருக்கும். ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. எல்லாமே சாப்பிட்டு கிடச்ச ஒரு சாக்கோப்பா அப்படியே சாப்பிட்டு அப்படியே தலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ் கிளம்ப வந்துட்டான். இந்த குட்டி குரங்கு உன்னால அந்த இது வால் பிடிச்சி தூங்கிட்டு இருக்கு. இது பாருங்க, ஃபேமிலி, குட் ஃபேமிலி. அம்மா பெரிய ஆடெலாம் வராங்க, தெரியுதா உங்களுக்கு? குட்டியாக கூட்டிகிட்டு இருக்கு. தட்டி போட்டு தான் கூட்டிகிட்டு போகிறேன். இங்கே பாராடி, இதில் எப்படி திட்டு போகிற அழகா, செம்மையாக இருக்குங்க. இது தலக்கோனா வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிறதுலே இதுதான் வந்து செம்ம ஹைட்டான ஒரு ஃபால்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வரைக்கும் போகலாமாங்க? எனக்கு தெரியுது அவங்களுக்கு கம்பி அங்கே ஆள் இருக்காங்க, எல்லா கலர் பண்ணின்னு போட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது கைஸுங்க, எல்லாம் ஜாலியாக குடிச்சுக்கிறாங்க. இங்கேருந்து மலை உச்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகி இங்கே வந்து இது முடியுது. இங்கே வந்து செம்ம ஆளுங்க, ஜாலியாக இருந்துச்சு முடிச்சிருக்கேன். இது தண்ணி இங்கே தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் தண்ணி, ஏன்னா அங்கேருந்து மேலே ஃப்ரெஷ்ஷாக வருதுனால. இங்கே தான் கொஞ்சம் நல்லா இல்லை, செம்மையாக இருக்குது. ஸோ காய்ஸ் வந்து இங்கே செம்மையாக குளிச்சாச்சு. இப்போ வந்து இங்கே கிளம்பணும். டைம் பார்த்தீங்கன்னா இப்போது 4:55 ஆகிடுச்சு. நாங்கள் கிளம்பிட்டு எப்படியும் இப்போ திருப்பதி போய் ரீச் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 hour ஆகிடும். இங்கே செம்மையாக இருக்குது, இங்கே வந்து போகணும் மனசே வரல. ஆனால் நிறைய குப்பை போட்டு வச்சுருக்காங்க, ஸோ அதுதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்குது. மற்றபடி சூப்பராக இருக்குது. ரொம்ப பெரிய ட்ரக்குலாம் இல்லைங்க, ஒரு 10 நிமிஷம் ட்ரக்கு தான் இது. அங்கே காரில் தான் வந்தோம். ஸோ கார் பாதி தூரம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நடந்து தான் வரணும், பைக்காக இருந்தாலும் சரி காராக இருந்தாலும் சரி. ஸோ ஜாலியாக இருந்துச்சு. நீங்கள் வந்தீங்கன்னா கோனா ஃபால்ஸ், தலக்கோனா அப்படி சொல்லுவாங்க. ஸோ ஷார்ட்டாக கோனா ஃபால்ஸ் அப்படின்வாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணலாம். ஜாலியாக இருக்கும், செம்ம ஜாலியாக இருக்கும், செம்ம ஃபன்னாக இருக்கும். முன்னாடி பாருங்கள், ஃபேமிலியோடு தான் வந்து இங்கே என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஸோ செம்மையாக இருக்குது சன்செட்டு. நாளைக்கு அதாவது இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 27, நாளைக்கு 28 தான் எங்களுக்கு வந்து தரிசனம் டிக்கெட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ தரிசனம் தான். இங்கே ரோட்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கிற மாதிரி தாங்க இருக்கும். தண்ணி எங்கெல்லாம் இருக்காங்களா, பச்சை இருக்க தான் செய்யும். இது பாருங்க, நல்லா சிமெண்ட் ரோட்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இது சேஃப்டின்னா பெரிய இதெல்லாம் இல்லை, சும்மா கம்பி கட்டி வச்சுருக்காங்க. கம்பி கட்டுறதெல்லாம் சொல்லுவாங்க. கொஞ்சம் தூரம் போனால் ஸ்டெப்ஸ் இருக்கும். ஸோ எல்லாமே நல்லாயிருக்கும் நடக்கிறதுக்கெல்லாம், எல்லாமே நடக்கலாம். வயசானவங்களேருந்து எல்லாருமே வராங்க. என்ன வயசானவங்களால ரொம்ப உள்ளெல்லாம் மேலே ஏறி குளிக்க முடியாது. இது என்னடா இது, சும்மா இது குழந்தை இல்லாதவங்க எதாவது கட்டுவாங்க சும்மா. வர வழியில் செக் போஸ்ட் கிட்ட சப்போட்டா பழம் வந்து விற்றுருந்தாங்க. ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கணும். செம்ம இனிப்பாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்ம ஃப்ரெஷ்ஷாக வேறு இருக்குது, வேறு லெவலு. பழனை பாரு.
பாரு இப்போ கார் நான் எடுக்கிறேன். செமையாக இருக்குங்க வண்டி ஓட்ட. இங்கே ஜாலியாக இருக்குது. ஆஃப் ரோடிங் ஃபுல்லாக ஆஃப் ரோடிங் பிடிச்சோம் ஜாலியாக வரலாம். பைக்குனா இன்னும் ஜாலியாக இருக்கும். இருந்து வரனா போன ஒன்றா ஓடி அவன் ஒருத்தன் எழுந்து வர்றதை பற்றி யோசிக்கிறான். பாருங்க ஸ்லோப்பு, சரியான ஸ்லோப்பு. இது நல்லா ஸ்லோப்பாக இருக்குது. ஆனால் வீடியோவில் பார்க்க தெரில. ஃபுல்லாக காலி ஆயிடுச்சுங்க வண்டியே. ஃபுல்லாக காலிங்க வண்டி. ஆனால் உள்ளே யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க டிரைவர் தவிர. என்னன்னு தெரியல. டிரைவர் தூங்கிட்டே விட்டான் போல இருக்கு. டிரைவர் எங்கே போனார்? டிரைவர் எப்படி வந்திருக்கு பாருங்க. மிட் நைட்டில் 7:30 60 பேர் இருந்தாங்களா கைஸ் உள்ள. 60 பேர் இருந்திருக்காங்க இந்த வண்டியில். பயமாக இருக்குங்க. 60 பேர் உட்காந்துருக்காங்க உள்ள. என்ன ஆச்சுன்னு தெரியல. அவங்களுக்கு கேட்டேன், 60 பேர் இருந்தாங்க அப்படின்னாங்க. செம்மையாக அடி வாங்கியிருக்கு இல்லை பஸ்ஸு. செம்ம கண்டம். ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் எல்லாமே காலிங்க. எத்தனை பேர் அவுட்டுன்னு தெரியல. பார்க்கவே பயமாக இருக்குங்க. எத்தனை பேர் என்ன ஆனாங்க எதுவுமே தெரியல. ஸோ அங்கே இருக்க அவங்களுக்கு டீட்டெயில் எதுவும் தெரியல. ஸோ தான் இந்த இதெல்லாம் அதுவும் பெரிய பஸ்ஸுங்க. அது ட்ராவல்ஸ் பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். ப்ரைவேட் ட்ராவல்ஸ். அது செம்ம பெரிய பஸ்ஸு. பாவம் என்ன ஆச்சுன்னு தெரியல. நியூஸ்லலாம் காலைல இப்படி போகும்போது மத்தியானமாக நியூஸ் சேனலில் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நியூஸ் பார்த்தா தெரியும். 1 hour later. கைஸ் வழியில் வரும்போது ஒரு சம்பவம். டயர் வெடிச்சிருச்சு. டயர் கிழிஞ்சு நாராக தொங்குது. காட்டுறேன் இருங்க. வரும்போது சரியான கல் மேடாக இருந்துச்சு. நல்ல வேலை ஸ்டெப்னு இருக்குது, இல்லைன்னா காலினாங்க. ஸோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். டயர் ஒரு சைடு ஃபுல்லாக எவ்வளோ சூடாக இருக்குது பாருடா. டே சூடாக இருக்கா? கொதிக்குது பாருங்க. ஃபுல் டயர் காலி, அவுட்டு. சொல்லுமா. செம்ம சம்பவங்க இது. நல்ல வேலை காட்டுக்குள்ளே வந்து மாட்டிக்கல, ஊருக்குள்ளே வந்து விட்டுருக்கு. நல்ல வேலைங்க. இது ஒரு புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஃபஸ்ட் டைம் ஸ்டெப்னி இந்த மாதிரி மாட்டி இது பண்ணுறது ஜாலியாக தான் இருக்கும். சாப்பிட்டு தான் வந்துடுவேன்.